அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஹசீஸ் ரெசிபீஸ் தமிழ். நம்ம இன்னைக்கு 3 விதமான அட்டகாசமான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது போலவே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக வீட்லேயே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இனி சிக்கன் கிரேவி கடைகளில் போய் வாங்காமல் ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலையே விதவிதமாக செஞ்சு அசத்தலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் ஹசீஸ் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சிக்கன் மசாலா கிரேவி. இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாய் எடுத்துக்கிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேலு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய அளவு 1 கிலோ சிக்கனுக்கு நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் செய்கிறதா இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய அளவுகள்லேருந்து நீங்கள் பாதியாக கம்மி பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு நம்ம சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். சிக்கன் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நமக்கு சிக்கனில் இருந்தும் நிறைய தண்ணி வரும், நமக்கு அதுவே இது குக் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இது சீக்கிரம் குக் ஆகிறதுக்காண்டி நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவு குக் ஆகிருக்குன்னு. இந்த அளவு குக் ஆனால் போதும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கிடலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா குக் ஆகி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம் சீக்கிரம் குக் ஆகணுங்கிறதுக்காண்டி ஒரு மூடி போட்டு நம்ம குக் பண்ணலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நமக்கு வெங்காயத்துலேருந்தும் சிக்கன்லேருந்தும் தண்ணி வரும், அதுவே போதுமானது. ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமேலு நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிடலாம். நான் 2 பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைவோ அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிடலாம். தக்காளி நல்லா குக் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தக்காளி சீக்கிரம் குக் ஆகிறதுக்காண்டி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 100 ml அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிடலாம். சிக்கன் தயிர்லையே குக் ஆகும்போது நம்மளுடைய சிக்கன் நல்லா சாஃப்டாக ஆயிரும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் நம்ம தயிர்லையே நல்லா குக் பண்ணிக்கிடலாம். நல்லா தயிர்லாம் நல்லா வற்றி இந்தளவு நல்லா சுருண்டு வரணும். இப்போது இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். மிளகாய்த்தூள் உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா பவுடருடைய ரெசிபி நம்மளுடைய சேனலில் இருக்குது. அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா பவுடர் ஆட் பண்ணும் போதே நீங்கள் ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் உங்களுக்கு மசாலா நல்லா வெந்து வரும், இல்லைன்னா தீஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு லோ ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவுடைய அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் உங்களுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கிரேவி ரொம்ப திக்காலாம் வேணாம், அதனால் நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 100 ml அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீம் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது, அதை வாங்கியும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்லேயும் நம்ம ரொம்ப சுலபமாக பண்ணலாம். நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறது வீட்டில் செஞ்ச ஃப்ரெஷ் க்ரீம் தான். ஃப்ரெஷ் க்ரீமுடைய ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கான இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். ஃப்ளேவருக்காண்டி கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம், 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் மட்டும் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஃப்ளேமு கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் ஆட் பண்ணுறேன். பட்டருடைய ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்ம மல்லி இலை தூவி இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான சிக்கன் மசாலா கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி நான் நீங்கள் எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எப்பவும் ஒரே மாதிரி நம்ம கிரேவி செய்யாமல் வித்தியாசமாக இப்படி செஞ்சு கொடுத்து நீங்கள் அசத்துங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த கிரேவியும் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தேவைப்படுற பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சொல்லக்கூடிய சின்ன விஷயம் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாமல் போயிடும். இப்போ நம்ம டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பெப்பர் சிக்கன் மசாலா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதோடைய டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இரும்பு கடாயில் செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்காண்டி தான். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 1/2 கிலோ சிக்கனில் கிரேவி செய்ய போகிறோம். அதனுடைய அளவு தான் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். நீங்கள் 1 கிலோ அளவு சிக்கனில் செய்ய போகிறீங்க அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் டபுள் ஆக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிக்கிடலாம். கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூடவோ குறைவோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. ஒரு சின்ன சைஸ் தக்காளி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிக்கிடலாம். இந்த கிரேவிக்கு தக்காளி அவ்வளோவா தேவைப்படாது, நம்ம கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணால் போதும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேலு இப்போ 1/2 கிலோ சிக்கன் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுறலாம். ஃப்ளேமை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இதிலையே குக் ஆகட்டும். எந்த அளவு நல்லா குக் ஆகணும், ஒரு 5 நிமிஷம் குக் ஆனால் போதும். இப்போ சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது பெப்பர் சிக்கன் கிரேவிங்கிறதுனால மிளகாயுடைய காரத்தை விட மிளகு காரம் தான் தூக்கலாக இருக்கணும். அதனால சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா 1/2 கிலோ சிக்கனுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அடிக்கடி மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் சரியாக இருக்கும்.
ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடிக்கடி மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். தண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக வற்றி வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகும்போது தான் அது நல்லா வந்து கரெக்டான பதத்துக்கு குக் ஆகி வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தண்ணி சட்டுன்னு வந்து குறைஞ்சிரும், அப்புறம் சிக்கன் வந்து சரியாக குக் ஆகாமல் போயிடும். இப்போ நம்ம சிக்கனில் ஆட் பண்ணால் தண்ணி நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த அளவு நல்லா வற்றி வரணும். இந்த அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறமேலு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கிடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். இந்த கிரேவிக்கு மிளகுத்தூள் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு மிளகுடைய காரம் இன்னும் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பெப்பர் சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் கடைகளில் சாப்பிட்றது போலவே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இது போல் நீங்கள் கிரேவி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு நீங்கள் எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவைப்படுற பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். டக்குன்னு ஏதாவது ஒரு கிரேவி ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த கிரேவியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிரேவி இந்த கிரேவி. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இது போல் கிரேவி எல்லாமே நீங்கள் இரும்பு கடாயில் செய்யும் போது அதோடைய டேஸ்ட்டு ஃப்ளேவரு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி நமக்கு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கிரேவியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி கிரேவி சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது போல் கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கிரீன் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். இதுக்கு 1 கப் அளவுக்கு மல்லி இலை ஆட் பண்ணிக்கிறலாம். 1 கப் அளவு புதினா ஆட் பண்ணிக்கிறலாம். இது நம்ம எந்த அளவு அதிகமாக ஆட் பண்ணுறோமோ அந்தளவு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறலாம். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைவோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கடாய் சூடு பண்ணிக்கிறலாம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேலு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறலாம். இஞ்சி பூண்டுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறலாம். ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டுடைய அந்த பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிக்கிறலாம். இது கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறலாம். இந்த அளவு நல்லா வெங்காயம் வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமேலு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறலாம். நம்ம அந்த மசாலா பேஸ்ட்லேயும் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய அந்த பச்சை வாசனை எல்லாமே சூப்பராக போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கிரேவி பண்ணுறது 1/2 கிலோ சிக்கனில். இப்போ நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் ஆட் பண்ணுறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நாம் சொல்லக்கூடிய அளவு 1/2 கிலோ சிக்கனுக்கு. நீங்கள் கிரேவி இன்னும் ஜாஸ்தியாக வைக்கணும், 1 கிலோ சிக்கனில் வைக்கணும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய அளவுகளை அப்படியே நீங்கள் டபுள் ஆக்கிக்கோங்க. சிக்கன் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா இதுலேயே வதக்கிக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் கரெக்டான பதத்துக்கு குக் ஆகி வரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது.
சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணி வரும். அதனால் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதிலையே குக் ஆனால் தான் நமக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு 5 நிமிஷம் நம்ம இதிலையே குக் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா குக் ஆகும். அடிக்கடி மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் 100 ml அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிடலாம். இந்த கிரேவிக்கு நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறது கிடையாது. தக்காளி இல்லாமல் நம்ம செய்கிறதுனால தயிர் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா தயிர்லையே சிக்கன் வேகும் போது நல்லா சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் சாப்பிட்றதுக்கு கிரேவியும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம தண்ணி எதுவுமே இது வரைக்கும் ஊற்றலை, ஆனாலுமே சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்துருக்கிற தயிர் அந்த மசாலா பேஸ்ட்லேருந்தும் வர தண்ணியிலேயே சிக்கன் நமக்கு சூப்பராக குக் ஆயிரும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கரம் மசாலா பவுடர் எப்படி பண்ணணும்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே இதை வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா மசாலாவுடைய பச்சை வாசனை போய் நமக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கிரேவியுடைய கன்சிஸ்டன்சியை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி அதோடைய கன்சிஸ்டன்சியை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். எனக்கு கிரேவி இந்த அளவு திக்காக இருந்தால் போதும், அதனால் நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் 50 ml அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா திக்கான தேங்காய் பால் 1/2 கப் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமேலு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஃபைனலாக மல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான க்ரீன் சிக்கன் கிரேவி நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது நம்ம சப்பாத்தி, நான், பூரின்ட்டு நீங்கள் எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அடிக்கடி வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி பண்ணாமல் இது போல் விதவிதமாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. நம்ம இந்த வீடியோவில் 3 விதமான சிக்கன் கிரேவி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே வரும். நம்ம செஞ்ச 3 விதமான கிரேவியில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சிக்கன் வாங்கும்போது ஒரு தடவையாவது இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லா பேருக்குமே நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனல் ஹசீஸ் ரெசிபீஸ் தமிழை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.